இது நாங்கள் புதுசாக வாங்கின வாஷிங் மிஷின். இது நாங்கள் எங்கே வாங்கினோம்னு சொன்னால் மண்டாட்டுக்கமையில். அது சம்பந்தமான முழுமையான வீடியோ இருக்குது, நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுங்க. இது பிஓசி பேங்க்கு முன்னால் இருக்கிற கடையில் தான் வாங்கினேன். கடையில் நான் ஒரு வாஷிங் மிஷின் எடுக்க போகிறேன், வாங்க போய் பார்ப்போம் உள்ள எப்படி இருக்குது, இந்த சாமான் என்ன சாமான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் இருக்குது. ஆனால் இது புது மாடல், நான் இது வரைக்கும் பார்த்தில்ல. இது அயன் டேபிள் புதுசாக வந்துருக்குது. அதில் ப்ளக் பாயிண்ட்டும் அதில் வச்சுருக்காங்க, வந்தால் எடுக்கலாம். வீட்டுக்கு தேவையான எல்லா சாமானும் இருக்குது. வாஷிங் மிஷின் கட்டில், பெரிய கட்டில் இருக்குது. இது சும்மா எக்ஸாம்பிள் கொண்டு வச்சுருக்காங்க, ஆர்டர் கொடுத்தா செஞ்சு தருவாங்க. பேசி பார்ப்பேன் இவர் எப்படி என்ன சலுகைகள் வச்சிருக்காருண்டு. පුතාදැන් අපි දැන් බඩු ගත්තා මොනවා හරි මෙතනින් අපිට වාහනයක් නැහැ. ඔයාලා අපේ ගෙදරටම ඩිලිවරි ට්‍රාන්ස්පෝර්ට් එක කරනවානේ. හරි. ට්‍රාන්ස්පෝර්ට් කොහමද ඒක charge එක? දැනට අපේ වාහනේ රිපෙයාර් එකේ තියෙන්නේ. දැනට අපි හයර් එකට දුන්න වාහනයක් තියෙනවා. ඒක half කස්ටමර්ගෙන් half ගාන ගන්න අපි ගාන හරි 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 හරි. ළඟට අපි ෆ්‍රී කරලා දෙනවා. හරි හරි හරි. වෙන මොනවද ඔෆර් එහෙම තියෙන්නේ? මේ ගහලා තියෙන මිලට වඩා කෑෂ් ඩිස්කවුන්ට් තියෙනවා අපේ. කෑෂ් ඩිස්කවුන්ට් තියෙනවා, ගෙවන්න තියෙනවා. ගෙවන්න තමයි ගොඩක් දෙන්නේ. දැන් ඔයාලා මේ ෆ්‍රී ඩිලිවරි කරනවානේ? හරි. එහෙමද? ගෙදරටම ගිහිල්ලා දෙනවා ෆ්‍රී ඩිලිවරි. බෝඩ් එකේ තියෙන නම්බරයට කෝල් එකක් දුන්නාම හරි. නම්බර කියන්න බැරිද?